ஓம் நமச்சிவாய போற்றி. ஆதி குருவான தட்சிணாமூர்த்தியின் மலர்பாதம் போற்றி. ஆதி பராசக்தியின் மலர்பாதம் போற்றி. அனைத்து சித்தர்களின் மலர்பாதம் போற்றி. என ஈண்ட வாழைத்தாயின் மலர்பாதம் போற்றி. ஜெய் போலிநாத், ஜெய் வாழைநாத், ஓம் நமச்சிவாய. ஹாய் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே வணக்கம். நம்ம அத்தி மரத்தோட மருத்துவ குணத்தை பற்றி பார்ப்போம். அத்தி மரத்து வேறுபட்டையை 50 கிராம் எடுத்து சுத்தம் செஞ்சு தண்ணியில் போட்டு நல்லா சுண்ட காய வச்சிடணும். பாதியாக சுண்ட அளவு காய வச்சு அதை ஆற வச்சு தினமும் ரெண்டு வேளை குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு இந்த பால்வினை சம்மந்தப்பட்ட நோய்கள் அனைத்துமே சரியாக போகும். அடுத்து அத்தி மரத்தை கீறினோம்னா பால் வரும். இந்த பாலை சேகரித்து அதுக்கு சம அளவாக வெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டோம்னு வச்சுங்களேன், இந்த ரத்த பேதின்னு சொல்லுவாங்களே, ரத்த பேதி குணமாகும். அடுத்து வந்து அத்தி பழத்தை வந்து கழுவி ஒரு நாளைக்கு 2 பழம்னு சாப்பிட்டு வந்தோம்னா நரம்பு தளர்ச்சி குணமாகும். அடுத்து அத்தி பருப்பும் சோத்து கத்தாழை வேறுவும் கடுங்காயும் களிப்பாக்கும். அடுத்து கருவேலம் கொழுந்தும் இதையுமே சம அளவாக எடுத்துக்கிட்டு தண்ணீரில் போட்டு நல்லா சுண்ட காய வச்சு தினமும் 2 வேளையும் குடிச்சிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதவிளக்கு ஏற்படும் போது அதிகமான இரத்தப்போக்கு இருக்கும் பாருங்கள், அந்த அதிகமான இரத்தப்போக்கு குணமாகும். அடுத்து அத்திக்காய் கூட துவரம்பருப்பு சேர்த்து சமைச்சு சாப்பிட்டு வந்தோம்னா உடம்புல அரிப்புகள் இருந்தால் சரியாக போகும். அடுத்து அத்தி மரத்தில் இருந்து பால் எடுத்து அதை சாப்பிட்டு வந்தோம்னா உடம்புல அந்த மூட்டு வலி, இடுப்பு வலி, தண்டுவடத்தில் இருக்கிற கோளாறு இதெல்லாம் சரியாக போகும். அடுத்து அத்தி மர பட்டையை கஷாயம் மாதிரி காய்ச்சி குடிச்சிட்டு வந்தோம்னா அந்த சிறுநீரகத்தில் ரத்தம் கலந்து போகிறது சரியாக போகும். அடுத்து அத்தி இலையும் வில்வ இலையும் சம அளவு எடுத்து பொடி செஞ்சு சாப்பிட்டு வந்தோம்னா இந்த நரம்பு தளர்ச்சி சரியாக போகும். அடுத்து அத்தி காயை வேக வச்சு சிறுபருப்பு சேர்த்து கடைஞ்சி சாப்பிட்டோம்னா கை கால் வலி நீங்கும். அடுத்து அத்தி மர பூவை எடுத்து சார் பிழிஞ்சு அந்த அத்தி மர பூவிலேருந்து சார் பிழிஞ்சு 3 நாளைக்கு 2 வேளையும் சாப்பிட்டு குடிச்சிட்டு வந்தோம்னா கண் பார்வை தெளிவாக இருக்கும். ஓகே மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், பாய், தேங்க்யூ.